இந்த டப்பா கிடையாது. இதுதான் ஜோலோ சிப்ஸ். ஜஸ்ட் இவ்வளோதான். ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே ஏதோ ரணகரமான சேலஞ்ச் ஆரம்பிக்கும்னு நினைச்சேன். சாப்பிட்டவங்க வாயில, கண்ணுல, காதுல, நெஞ்சில மட்டும் இல்லை, அதுக்கு கீழே இருக்கிற இடத்துல கூட நெருப்பு போரிக்கும், புகை வர சொல்லிட்டு 1008 விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அவ்வளோதான். நம்ம ட்ரை பண்ணதில்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இல்லாமல் கூலிங்காக இருக்கிற பால் இருக்கு. அதில் சர்க்கரையும் போட்டிருக்கு. போடலையா? போட்டிருக்கு. கொஞ்சம் என்னது? ஓ, காச்சு பட்டர் ஸ்காட்சா. மில்க் ஷேக் ஒன்று இருக்கு.